ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சதுக்கப்புறமா ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேங்க. உங்கள்கிட்ட கடலை எண்ணெய் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் கூட நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 லவங்கம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா 3 பெரிய வெங்காயம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு நான் குழம்பா வைக்க போகிறேங்க, அதனால் 3 வெங்காயம் போடுறேன். நீங்கள் கிரேவியாக வேணும்னா இன்னும் கூட 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம் சேர்த்துக்கிறதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயத்தை. வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகா முழுசாகவே போடுறேங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வேணாம், ரொம்ப மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வர டைமில் நான் தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிறேங்க. 2 தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிறேன், மீடியம் சைஸ் தக்காளி. நான் ஏன் அரைச்சி சேர்த்துக்கிறேன்னா எங்கள் பசங்க தக்காளியை தூக்கி தூக்கி போட்டுருவாங்கங்க. அதனால் நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் மேலே தெரியுங்க. இந்த அளவுக்கு மேலே நல்லா எண்ணெய் தெரியுது பார்த்திங்களா? இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சிக்கன் பவுடர் சேர்த்துக்கிறேன், சிக்கன் மசாலா. நான் இன்றைக்கி ஆச்சியோடது தாங்க சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேறு எதனா பிராண்டட் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வீட்டிலேயே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கீங்கனாலும் பரவாயில்ல. சிக்கன் மசாலா பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் குழம்புக்குன்னு தனியாக மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கேங்க. மிளகா, தனியா எல்லாம் போட்டு நான் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கேங்க. அம்மா அரைச்சி கொடுத்துருக்காங்க. நான் அதுதான் எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுவேன். இதில் 3 ஸ்பூன் போடுறேங்க. உங்களுக்கு வேணும்னா மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனும் தனியாத்தூள் 2 ஸ்பூனும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகா காரம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியும் இல்லைங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைங்க. நீங்கள் இருந்தால் அது கூட நீங்கள் இதில் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கலர் நல்லாயிருக்கும். அது அவ்வளோ காரம் இருக்காது. ஸோ நீங்கள் இதில் கூட சேர்த்துக்கலாம். கலர் நல்லா கோல்டு கலர் அந்த மாதிரி வரும், நல்லா ரெட் கலரில் வரும். நான் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேங்க. எங்கள் பசங்க சிக்கன் குழம்புனாலே உருளைக்கிழங்கு கேட்பாங்க. பெரிய பாப்பாவுக்கு உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் உருளைக்கிழங்கு ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். சிக்கனை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. எனக்கு இங்கே சிக்கன் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குங்க. அப்படியே கட் பண்ணி அப்படியே கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு சிக்கன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நீட்டாக கழுவி வச்சுக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் இது 1/2 kg சிக்கனுங்க. இந்த 1/2 kg சிக்கனை இதில் சேர்த்து சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி வருங்க. ஸோ நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது பார்த்து சேருங்க. சிக்கனை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சிக்கனை வதக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் மிக்ஸி ஜாரையே கழுவி சேர்த்துக்கிட்டேங்க. எனக்கு இந்த தண்ணியே போதுமான அளவாக இருந்துச்சு. ஏன்னா இந்த சிக்கன்லேயும் தண்ணி வரும். ஸோ இந்த தண்ணியே எனக்கு போதுமானதாக இருந்தது. உப்பு காரம்லாம் இப்போயே பார்த்துக்கோங்க. வேணும்னா கூட இப்போ எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் குக்கரை மூடி வச்சுட்டு விசில் போட்டுக்கோங்க. 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. மொதல் விசிலுங்க. ரெண்டாவது விசில். மூணாவது விசிலுங்க. விசில் ஸ்டீம் போனதுக்கப்புறமா குக்கரை திறந்து பாருங்கள். குழம்பு ரெடி.